சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோட சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடையில் விட்டுவிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடி நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. என் வாக்கு பொய்யாகாது. நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியோடு வாழத்தான் போகிறாய். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.